ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பூனா ரெசிபி. இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டாக நல்லா காரமாக மிளகு ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 3 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறமா மிளகும் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஜீரகம் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா பவுடர் எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு இடத்துல நம்ம புளி தண்ணி ஊற வச்சு நல்லா கரைச்சி அதில் நம்ம 2 தக்காளி நல்லா சேர்த்து அதுலேயே நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். இன்னொரு பக்கம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அப்படியே சேர்த்துட்டு அதுக்குள்ளே நம்ம அந்த ஜூஸ்லாம் சொன்னோம் இல்லையா, புளி தண்ணி ஜூஸ், ஸோ அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைன்னா அதிலே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அதுவே போதுன்னா கூட ஓகே தான். நான் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இதில் நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கொதி வரும், அப்புறமா அது வைக்கணும். திருப்பி இது மாதிரி தள்ளி விட்டுட்டு திருப்பி இன்னும் 2வது கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டான மிளகு ரசம் ரெடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். பாய்.